வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் துளசி டீ எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். துளசியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சாதாரணமாக ஏற்படக்கூடிய சளி, இருமல், தொண்டை வலி, காய்ச்சல், தலைவலி, மன அழுத்தம், வயிற்று வலி, மலச்சிக்கல், இது எல்லாத்துக்குமே துளசி ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். துளசியில் நிறைய ஆன்டி ஏஜிங் ஏஜென்ட் இருக்கிறனால அது நம்ம ஸ்கின்னை ரொம்ப புத்துணர்வாக வச்சுருக்கோம். இப்போ இந்த துளசியை யூஸ் பண்ணி டீ போட போகிறேன். ஒரு சின்ன துண்டு கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டி சேர்க்காதவங்க லாஸ்ட்டாக இந்த டீயை வடிகட்டும் போது தேன் சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பட்டியும் துளசியும் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா தண்ணியில் கொதிக்கணும். இப்போ நான் இதில் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்க்குறேன். ஒரு 15லேருந்து 20 கொத்தமல்லி விதைகளை லைட்டாக தட்டி சேர்க்க போகிறேன். அது கூட ஃப்ளேவருக்காக ஒரு ஏலக்காய், இருமல்லாம் இருந்தால் ஏலக்காய் சேர்த்தாலும் சரியாயிடும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. அதிகமாக டீ தூள் சேர்த்திங்கன்னா கசப்பாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கூடவே ஒரு சின்ன பட்டைத்துண்டு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக வற்றணும். அப்போ தான் அதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். அந்த துளசி, இஞ்சி, அந்த ஏலக்காய் எல்லாத்தோட ஃப்ளேவரும் நல்லா வருது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி சேர்க்கலைன்னா கொஞ்சமாக சுக்கு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும், பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டெய்லி ரெகுலராக இதை எடுத்துகிட்டு வந்தால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை ஆஸ்துமா தொல்லை இருக்கிறவங்க, சளி பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மாத்திரை மருந்துக்கெல்லாம் குட் பை சொல்லிடலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு டீ இது. வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க இதில் லாஸ்ட்டாக தேனும் ஒரு ஆஃப் லெமனும் விட்டு இதை லெமன் துளசி டீயாக சாப்பிட்டிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.